நம்ம ஊர் கூகுள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃபேக்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெங்குயின் இன்னொரு பெங்குயினை எப்படி ப்ரப்போஸ் செய்யும் தெரியுமா? ஒரு பெங்குயின் இன்னொரு பெங்குயினை ப்ரப்போஸ் பண்ணி செலக்ட் பண்ணிடுச்சுன்னா இன் லைஃப் டைம் ஃபுல்லாக அதே பேரோடு தான் அது வாழுமா. அப்படி ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு அது பெப்பில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபேக்ட் நம்பர் 1. ஃபேக்ட் நம்பர் 2, ஆந்தைக்கு ஐபால்ஸே இல்லையா, அதுக்கு பதிலாக ஐ டியூபியூலுங்கிற ஆர்கன் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 3, எல்லாருமே எந்திரன் படத்தில் ஒரு பாட்டு கேட்டிருப்போம். பட்டாம்பூச்சி கால்களை வச்சு தான் அதோட சுவை அறியுமா. இந்த லைனு அதில் ஒரு பாட்டில் வரும். நல்லா கவனித்து கேளுங்க. ஃபேக்ட் நம்பர் 4, நாயின் மூக்கில் உள்ள வரிக்கோடுகளும் மனிதரோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே யூனிக்காக இருக்குமா. ஃபேக்ட் நம்பர் 5, பாம்பு ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவறதுக்கு எவ்வளோ தூரம் ஆகும் தெரியுமா? 330 அடி மெட்டியாரில் அது தாவுமா. ஃபேக்ட் நம்பர் 6, யானையோட கர்ப்பகாலம் எவ்வளோன்னு இன்னைக்காக திங்க் பண்ணியிருக்கீங்களா? 2 வருஷம் அதோட கர்ப்பகாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 7, யானை 3 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கிற தண்ணி இருக்கிற சென்ஸை அது தன்னோட ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிருமா. ஃபேக்ட்ஸ் நம்பர் 8, எலி ரொம்பவுமே வேகமாக இனப்பெருக்கம் செய்கிற விலங்குகளில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் 18 மாதத்தில் 1 மில்லியன் ரிலேட்டிவ்ஸ் அதுக்கு உருவாயிருமா. ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஃபேக்ட் நம்பர் 9, பாம்பு கண்ணை மூடி இருந்தாலும் ஐலிட் மூலமாக பார்த்துக்கிட்டே இருக்குமா. ஃபேக்ட் நம்பர் 10, மாடு மேலே ஜீப்ரா லைன் மாதிரி நம்ம கோடு போட்டால் மாடுகளை கொசுகள்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.